வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு என்னோடய ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். இது வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஐடியாவாக இருக்கும். நம்ம வீட்டோட ஆரோக்கியம் வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்திங்கனாக்கா, நம்ம சமையல் அறையிலேருந்து தான் ஆரம்பிக்குது. ஸோ நம்ம கிச்சன் வந்து எவ்வளோ நீட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் உள்ள எல்லோரும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கனாக்கா, இது வந்து வேர்ல்பூல் Elite 26 அந்த மாடல். இதுக்குள்ளே நான் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு மேலே பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து டபுள் டோர்னால மேலே வந்து ஃப்ரீசரில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து ஐஸ் ட்ரே இருக்குது. இங்கே வந்து நான் வேர்க்கடலை வச்சுருக்கேன் இந்த பாக்ஸில். அடுத்து இது வந்து இடியப்பம் மாவு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, திணை கஞ்சி செய்கிறதுக்கான மாவு இதில் இருக்குது. கீழே வந்து சிகப்பரிசி புட்டு மாவு வச்சுருக்கேன். இது மேலே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிஸ்தா இருக்குது, கொஞ்சம் பாதாம் வச்சுருக்கேன். அடுத்து பாசிப்பருப்பு இருக்குது. ஸோ நான் வந்து பாசிப்பருப்புலாம் வந்து எப்போயாவது எடுக்கிறதுனால நான் இதுக்குள்ளே வச்சுருக்கேன். அடுத்து இந்த சைடில் பார்த்தீங்கன்னாக்கா பட்டர் இருக்கும். இங்கே வந்து குங்குமப்பூ வச்சுருக்கேன். அவ்வளோதான். நான் நிறையாலாம் இதில் வச்சுருக்க மாட்டேன். ஃப்ரீயாக தான் இருக்கும் என்னோடய ஃப்ரிட்ஜ் எப்போதுமே. அடுத்து கீழே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இவ்வளோ தான் இருக்கும். இதில் இந்த ட்ரேயில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முந்திரி இருக்குது. இதில் வந்து பாதாம் திராட்சை வச்சுருக்கேன், உலர் திராட்சை. இதில் வந்து சோயா சங்க்ஸ் இருக்குது. அடுத்து ஜாம் வச்சுருக்கேன். இது வந்து கஸ்தூரி மேத்தி அது வச்சுருக்கேன். நம்ம ரொம்ப எடுக்கிறது இல்லைங்கிறதுனால நான் இதுக்குள்ள வச்சுருக்கேன். இது வந்து நம்ம எதுவும் எங்கேயே வச்சுக்கிட்டு இருந்தோம்னாக்கா கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமாக பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் இதில் நாங்கள் பால் பேக்கெட்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் நான் வந்து இதுக்குள்ளே அப்படியே வச்சுருக்கேன். அடுத்த ரேக்கில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாவு இருக்குது, இட்லி மாவு. அடுத்து இதில் வந்து தயிர் இருக்குது. அவ்வளோதான். கீழே என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, இது பால், பசும்பால். அடுத்து இது ஃபுல்லும் இஞ்சி தான் இருக்குது. கழுவிட்டு வச்சுருக்கேன், ஆனால் தோல் உரிக்கலை. தோல் உரித்தது வந்து நான் கொஞ்சமாக சின்ன டப்பாவில் போட்டு வச்சுக்குவேன். இது வந்து தோல் உரிக்காதது இருக்குது. அடுத்து பின்னாடி பார்த்திங்கனாக்கா, எங்கள் அம்மா போட்டு கொடுத்த மாங்காய் ஊறுகாய் இருக்குது. அது வந்து நாங்கள் இப்போ சாப்பிடுவோம், அதுக்காக அது இருக்குது. அடுத்து வந்து இதில் வந்து கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். கீழே வந்து கருவேப்பிலை இருக்குது. ஸோ இது நம்ம டக்குன்னு இப்படி எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்ம எடுத்துக்கலாம். இது ரெண்டும் ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னாக்கா, கீழே பார்த்தோம்னாக்கா இது ஃபுல்லும் காய்கறி தான் இருக்கும். இதுக்குள்ளே எல்லா காயும் பார்த்தோம்னாக்கா கவர் பண்ணி தான் வச்சுருக்கேன். அப்படியே கடையில் கொண்டு வந்த வாக்கில் அப்படியே கவர் பண்ணதோடையே இருக்குது. ஸோ இது உள்ளே அப்படி எல்லாத்தையும் வச்சுருப்பேன். அடுத்து அதுக்கு மேலே இருக்கிறதுல பார்த்தோம்னாக்கா ஃப்ரூட்ஸ் இருக்குது. எல்லா ஃப்ரூட்ஸும் இதில் வச்சுக்குவேன். ஸோ வந்து ஈஸியாக இருக்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கு, அந்த மாதிரி. அடுத்து இந்த சைடில் பார்த்தோம்னாக்கா தக்காளி பழம் வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து தக்காளி வச்சுருக்கேன். அவ்வளோதான். வந்து நிறையாலாம் நாங்கள் இதில் வைக்க மாட்டோம். அது மாதிரி இது வந்து கிளாஸ், இந்த சைடு வந்து கிளாஸ் அப்படிங்கிறதுனால இது வந்து நமக்கு வந்து அடிக்கடி இந்த மாதிரி ஒரு மேட் ஒன்று போட்டுவிட்டோம்னாக்கா ஈஸியாக இருக்கும். இது இல்லாமல் இருந்தது அப்படின்னாக்கா நம்ம அடிக்கடி இதை எடுத்து கழுவுற மாதிரி வரும். இப்போ நம்ம இப்படி போட்டோம்னாக்கா நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து நான் வந்து இது ரெண்டுலேயுமே போட்டேன். அடுத்து டோரில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் வந்து டேட்ஸ் வச்சுருக்கேன். இங்கே வந்து தோல் உரித்த இஞ்சி வச்சுருக்கேன். இது நம்ம டீ போடுறதுக்கு, ஏதாவது டக்குன்னு ஏதாவது ஜூஸ்க்கு இந்த மாதிரிலாம் தேவைன்னா இதுலேருந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். அதுக்காக உரித்து இதில் வச்சுருக்கேன். அடுத்து இதில் வந்து சாக்லேட்ஸ் இருக்கும் என் பாப்பாக்காக. அடுத்து கீழே பார்த்திங்கன்னா இதெல்லாம் இங்கே அந்த பாட்டில்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இதில் இருக்கும். இது ஃபுல்லும் மோஸ்ட்லி ஊறுகாய் தான். எங்கள் வீட்டில் எல்லோரும் ஊறுகாய் நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ இதில் வந்து ஊறுகாய் எல்லாம் வச்சுருக்கேன். இதில் வந்து
ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் இருக்குது. அடுத்து இது பார்த்தோம்னாக்கா காஃபி பவுடர், இவ்வளோ தான். நாங்கள் காஃபி அதிகமாக குடிக்க மாட்டேன், ஸோ வந்து கொஞ்சம்தான். அடுத்து இது வந்து சோயா சாஸ், வினிகர், அடுத்து சில்லி சாஸ் இதெல்லாம் இருக்குது. இது வந்து கிசான் ஜாம் இது இருக்குது, டொமேட்டோ கெச்சப் இருக்குது. அவ்வளோதான். இது நமக்கு நூடுல்ஸ் இந்த மாதிரி செய்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்காக இது எல்லாமே இதுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். அடுத்து கீழே ஒரு இது இருக்குது. இதில் வந்து சுண்டக்காய் எடுத்து உடச்சி வச்சது இருக்குது. ஸோ வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்காக டப்பாலே அப்படியே வச்சிட்டேன். இதில் வந்து நெல்லிக்காயும் எலுமிச்சம்பழமும் இருக்குது, ஜூஸ் போட்டுக்கிறதுக்கு இருக்கும். ஸோ வந்து இதுக்குள்ளே இங்கேனே வச்சுருக்கேன். தனியாக தேடிக்க தேவையில்லைங்கிறதுக்காக இங்கே நான் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க எங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து நிறையா வச்சுக்க தேவை கிடையாது. எல்லாத்தையும் இதில் டம்ப் பண்ணி வைக்காமல் ஃப்ரீயாக விட்டுக்கலாம். நம்ம எல்லாத்தையும் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்க காய்கறி இந்த மாதிரி சாப்பிட்லாம். அவ்வளோதான். எங்கள் ஃப்ரிட்ஜில் உள்ள ஜாமான் இவ்வளோ தாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.